Chegou a hora, solta o som. Hi friends, welcome back to Velour Game Channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ புதுசாக ஒரு ஈவெண்ட் வந்துக்குது, கலர் சேலஞ்ச். அந்த ஈவெண்ட்டு எப்படிலாம் ஒரு சில பேருக்கு தெரியாது என்ன பண்ணால் அது எப்படி வரும்னு, அது எப்படி அந்த ஈவெண்ட் பற்றி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் பாண்டர் குஜி இதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கைஸ், வர ஆகஸ்ட் 2 அன்றைக்கி ஒரு டோர்னமெண்ட்டு, அந்த டோர்னமெண்ட் நான் லைவ் போடுறேன். அந்த டோர்னமெண்ட் வந்து கலந்துங்க. ஃபஸ்ட்டில் வரவங்களுக்கு வந்து ஒரு வீக்லி மெம்பர்ஷிப், யார் கலந்துங்களோ கலந்துங்க. வந்து யார் வேணால் கலந்துக்கலாம், எதுலாம் இல்லை, என்ட்ரி ஃபீஸ் எதுலாம் இல்லை. டோர்னமெண்ட்டு பர்த்டே அன்றைக்கி ஆகஸ்ட் 2 அதில் வந்து கலந்துங்க. ஒரு வீக்லி மெம்பர்ஷிப்பு. கலர் சேஞ்சில் வீடியோ போகலாம். நேற்று இத்தனை நாள் வீடியோ போடலான்னு கேட்கலாம். கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் டச்சுக்கு லைட்டாக கொஞ்சம் டிஸ்பிளேலாம் வாங்கிச்சு, அதனால தான் போடாமல் இருந்தேன். நீங்கள் என்னடா இது யாரா இந்த மனுஷன்னு கேட்பீங்களா? இல்லை, நான் சும்மா கலர் வச்சுட்டேன். நான் இது அவசரப்பட்டு சரி நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சு பார்த்தா நல்லாவே இல்லை. இங்கே வந்து நான் இது முடிச்சுட்டு இது சரியாக தெரியாது உங்களுக்கு. இது காமியிருப்பாங்க. ஒரு மேட்ச்சுக்கு வந்து ஒரு மேட்ச் ஒன்று போயிட்டு வரணும் நம்ம. அதாவது கெட் ஏ வித் எவ்ரி கேம் பிளேட். அதான் எந்த மேட்ச்னால் போயிட்டு வந்தால் ஒரு மாதிரி நம்பர் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, நம்பர் ஆஃப் ஒரு மாதிரி பென்சில் மாதிரி போட்ட 1 அது வரும். அது வந்து 10 1 இருக்குதா. சரி, இப்போ இந்த கன்று நேற்று வந்து இந்த ட்ரெஸ் வச்சா இந்த ரோபோ பெட்டு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா வந்து இந்த பென்சில் மேலே கொடுத்துட்டு கன்ஃபியூம் கொடுங்க. கன்ஃபியூம் கொடுத்துட்டு நம்மளுக்கு எப்பவுமே க்ரீன் கலர் தான். க்ரீன் கலர் கொடுத்து பாருங்கள் நல்லா இருக்குதா இல்லையான்னு. ஹேண்டல் க்ரீன் கலர் கொடுக்கலாம். ஏதோ கலர் எப்படி கொடுத்தா கலர், நீங்கள் உங்களுக்கு ஒரே கலர் கூட ஃபுல்லாக அடிங்க, கவலையே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு கலர் ஆச்சாலும் எது நீங்கள் மாற்றி ஆச்சாலும் பரவாயில்ல, எது பண்ணாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் ஒன்று தான் கிடைக்கும். இப்படி கன்ஃபியூம் கொடுத்துட்டா அதுதான். இது மாதிரி ஒன்றா முடிச்சுனா தான் இன்றைக்கி வந்து கிரானைட்டு, மீதி வந்து ரெண்டு வந்து லாக் ஆகிட்டுக்குது. இப்படி தான் கேஷ் எல்லாமே முடியும்னா. இது வந்து ஒரு மேட்ச்சுக்கு போய்ட்டு வந்து இது 1 கொடுப்பாங்க. இது எங்கிட்ட இது பாருங்களேன் 0 கம்மி தான். அது வந்து ஒரு மேட்ச்சுக்கு போய்ட்டு வந்தால் 1 கொடுப்பாங்க. நான் கலைஞ்சி நான் இன்றைக்கி அளவு கேம் பிளே விளாட்ல, ஃபோன் லைட்டாக டச்சு கொஞ்சம் ஒர்க் ஆக மாட்டேது தான் கைஸ். இதுதானே தெரியல கைஸ், இது தான் அடிக்கடி வெளிவருக்கு வந்தது கைஸ். இது மறக்காமனான்னு கொஞ்சம் சொல்லிவிடுங்க. அது நானே இதை பண்ணி பார்க்குறேன், நானே வரல. கொஞ்சம் கமெண்ட் பண்ணிவிடுங்க, இல்லைனா ஷேர் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அது என்னன்னு பண்ண சொல்லுங்கள். இது வந்து என்னடா இது கேட்பீங்க. வந்து என்னடா கிளிக் எடிட் டு ஸ்டார்ட் கலரிங் ப்ரைவசி அப்படின்னு கேட்பீங்க. இது கொடுத்தா பென்சில் மாதிரி தெரியுதா? இது கொடுத்தா பென்சில் மாதிரி தெரியல தானே? அது தெரியுதுக்கோசரம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது தெரியணுன்னா லைக் பண்ணிவிடுங்க. அப்படிலாம் இல்லை, இது கொடுத்தா அது வந்து நம்ம கொஞ்சம் விஞ்ஞானிலாம் இருக்கிறாங்க நம்ம ஊரில், அவங்களுக்கோசரம் இது. உனக்கு நீ எங்கன்னா பூச்சேத்தலா சீரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இது வந்து நம்ம எப்படிலாம் பார்த்து அடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிலிருந்தே விடைபெறுகிறேன். வெள்ளூர் கேமிங் சேனல்.